இந்த விக்கல் வருது அப்படின்னாலே நம்மள யாராவது நினைக்கிறாங்கன்னு அர்த்தமா? கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த விக்கல் ஏன் வருது தெரியுமா? நம்ம நெஞ்சு பகுதியும் நம்ம வயிற்று பகுதியும் பிரிக்கிற டயப்ரம் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான மசில் சட்டுன்னு சுருங்கி விரியறப்பதான் நம்மளுக்கு விக்கல் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த விக்கல் வருது அப்படின்னாலே நம்ம ஒன்றும் பதட்டமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, நம்ம உணவை ரொம்ப ஃபாஸ்டாகவும் ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த விக்கலை எப்படி குறைக்கிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ரிலாக்ஸாக கற்றுக்கணும். ரெண்டாவதா, நம்ம மூச்சை வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும் பொறுமையாக அடக்கி ட்ரை பண்ணலாம். மூணாவது, ஐஸ் வாட்டரை நம்ம பொறுமையாக சிப் பண்ணி குடிக்க பழகணும் அப்படின்னாலே நம்மளோட வேகஸ் நர்வ் ஸ்டிமுலேட் ஆகி நம்மளோட விக்கலை குறைச்சிரும். 24 மணி நேரத்துக்கு மேலேயும் விக்கல் இருக்கு அப்படின்னா கட்டாயமாக டாக்டர் கண்டிப்பாக பார்த்துருங்க.